ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் லிதிஷினு கிரியேட்டிவிட்டி. நாம் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு அழகான பேர்ட் ஷோபீஸ் ஆர் வால் ஹேங்கிங் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிராஃப்ட் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வால் புட்டி எடுத்துக்கோங்க. வால் புட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு சப்பாத்தி மாவு போல் இருக்கிற அளவுக்கு பிசைஞ்சிட்டு இது போல் ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. நான் கட்டை பேக்கோட ஸ்டிக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன ஸ்டிக் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மாதிரி எடுத்துகிட்டு வால் புட்டி நம்ம சப்பாத்தி மாவு போல் நல்லா திரட்டிட்டு இந்த கட்டை பேக்கோட ஸ்டிக் மேலே வச்சுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. கீழே வாட்டர் வச்சு தடவிட்டு அது மேலே நீங்கள் இது வச்சிங்கன்னா ஈஸியாக ஒட்டிக்கும், இல்லைன்னா கீழே விழுந்துடும். அதுக்காக தான் கீழே வாட்டர் வச்சு மேலே நம்ம இதை அப்ளை பண்ணிக்கோங்க. வாட்டர் வச்சு நீங்கள் மேலே அப்ளை பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், கரெக்டான ஷேப்க்கு வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எம்சில் எடுத்துக்கலாம். எம்சிலில் பிளாக் கலர்லேயும் க்ரே கலர்லேயும் 2 பீஸ் இருக்கும். அந்த 2லேயும் பாதி பாதியாக எடுத்துகிட்டு நல்லா இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ண கை நல்லா சூடாகிடும். அந்த எம்சில் வந்துட்டு சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை கீழே வச்சுட்டு இது போல் அலுமினியம் ஒயர் எடுத்திருக்கேன். அதை 2யும் இப்படி மடக்கிட்டு பேக்கில் வச்சுட்டு அந்த சைடும் இந்த சைடும் பால் போல் வச்சு நல்லா அமுக்கி விட்டுருங்க. இது வந்துட்டு நமக்கு அப்போ தான் ஹேங் பண்ண முடியும். நம்ம வேறு எந்த மெத்தட் யூஸ் பண்ணாலும் ஹேங் பண்ணால் கீழே உடஞ்சி விழுவுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. நம்ம இந்த மெத்தடில் யூஸ் பண்ணால் இது வந்துட்டு அப்படியே நிற்கும். அதுக்காக நம்ம இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுறோம். அதே போல் இன்னொரு சைடும் இன்னொரு கம்பி எடுத்துகிட்டு மடக்கிட்டு எம்சில் வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இது போல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை கண்டிப்பாக போய் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.